இங்கே பாருங்க, இந்த whirlpool போர்டு நாங்கள் ரெடி பண்ணுது. இது மாதிரி எல்லா போர்டும் ரெடி பண்ணுறோம், வித் கேரண்டியாகவும் இருக்கும். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட் இருக்குது. எல்லாம் டாப் லோடிங்கும் பக்காவாக ரெடி பண்ணுறோம். 40 years எக்ஸ்பீரியன்ஸு எடுத்துன்னு வாங்க, பக்காவாக ரெடி பண்ணி தந்தோம். உங்கள் மோட்ரு போட்டு பக்காவாக செக் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி எல்லா போர்டும் ரெடி பண்ணுறோம், வித் கேரண்டியாகவும் இருக்கும். பாய்.